ஹாய், இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா கிச்சனில் இருக்கோம். கிச்சனுக்கு தேவையான ஒரு முக்கியமான திங்ஸை வாங்கியிருக்கோம். அது என்னென்னா மிக்ஸி. அதாவது பட்டர்ஃப்ளை பிராண்டில் ஒரு மிக்ஸி வாங்கியிருக்கோம். அதை இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி அதனோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். வாங்க அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஒரு பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நானும் ஏதோ ஸ்டிக்கர் மாதிரி இருந்தது, ஏதோ ஒரு சாக்லேட் தான் வச்சுருக்காங்க போல் அப்படின்னு நினச்சேன். பட் ஒன்றுமே இல்லை. ஓகே, ஃபைனலாக வந்து இதை ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம ரெகுலராக வர மாதிரி வந்து பில்லு வந்திருக்கு. ஓகே, அதை விட்டுடலாம். அடுத்தது நம்மளோட மிக்ஸி. இதை தான் நம்ம வந்து தூக்க போகிறோம். இந்த அட்டை பாக்ஸை நம்ம எடுத்துடலாம். ஓகே, இதை நம்ம என்ன பண்ணுவோம்னா கிளியர் பண்ணி வச்சிடலாம். ஓகே, ஃபைனலாக வந்து இதாங்க நம்மளோட மிக்ஸி. பட்டர்ஃப்ளை ஸ்பீடி மிக்சர் கிரைண்டர், 750 வாட்ஸ், பவர்ஃபுல் ஒரு மோட்டார். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மோட்டார்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அதையும் தாண்டி ஒரு 2 years மேனுஃபேக்சரிங் வாரண்டி கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளையோட வந்து சர்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ISO 9001 2015 சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ப்ளஸ் பேக்கிங் வந்து சூப்பராக இருக்குது. ஃபைனலாக பார்த்தி எப்படின்னா வாட்ஸ் வந்து 750 வாட்ஸ், வோல்டேஜ் பார்த்தி எப்படின்னா 230 வோல்டேஜ் வந்து ஓகே. ஸ்பீடு வந்து 17,000 to 20,000 RPM ரெவல்யூஷன் பர் மினிட். அந்த மோட்டாரோட ஸ்பீடு பார்த்தி எப்படின்னா 17,000 ப்ளஸ் 20,000 RPM இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ப்ராடக்ட் டொமஸ்டிக் எலக்ட்ரிக் ஃபுட் மிக்சர் கிரைண்டர். ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்பீடி 4J இங்க் ப்ளூ. இந்த பட்டர்ஃப்ளையோட மாடல் வந்து ஸ்பீடி 4J இங்க் ப்ளூ. சரி, இதை நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபைனலாக வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். வாவ், தென் சூப்பர். ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ண உடனே என்ன இருக்குன்னா கேட்லாக் இருக்குது. இந்த கேட்லாக் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் கிடைக்கும். எல்லா கேட்லாமே டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் அதனோட ஃபியூச்சர்ஸ், அது இருக்கிறது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே நீங்கள் வந்து கேட்லாக் நம்ம பொறுமையாக வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். தென் அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னு தெரில, ஒரு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் ஃபர்தராக. ஒரு லைக் ஒரு கரண்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் அடுத்தது என்ன இருக்குது, ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. இதில் தான் நம்மளோட வித்து ஜாரோட வந்து ஒரு ஜாரை வந்து மிக்சியோடய இன்பில் பண்ணி வச்சுருக்காங்க, ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஜார் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒரு குட்டியாக இருக்குது. ஒயிட் கலர் கேப்பு. ப்ளஸ் இங்கே பாருங்கள், ஜார் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் இருக்குது, பரவாயில்ல. ஓகே, ரொட்டேட் ஆகுது. தென் நம்ம ஒரு குட்டி ஜார் பார்த்துட்டோம், ஒரு ஜார் வந்து பார்த்துருக்கோம். அடுத்தது இப்போ தான் இந்த பட்டர்ஃப்ளையோட மிக்ஸியை எடுக்க போகிறோம் நம்ம. ஓகே, ஃபர்தராக வந்து நம்ம இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எடுத்துப்போம். அதை அப்போ தான் எடுக்க முடியுது. இங்கே ஒரு வந்து பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். தென் சூப்பர். வாவ், ஜூஸர். ஆக்சுவலாக இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜூஸ் போடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ரொம்ப ஒரு பெட்டராக இருக்கும். ஜூஸர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கும் சரி. இதில் வந்து எம்எல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அக்சஸ் பண்ணுறதுக்கு. தென் அடுத்தது ஃபைனலாக வந்து கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது. இதில் என்ன இருக்குது அப்படின்னா பேலன்ஸ், அந்த ஆக்சுவலாக ஜார் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், சூப்பர். கேப், இது ஒரு கேப் இருக்குது. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கேப்பு. இது வந்து செகண்ட் ஜார். அந்த சைஸை விட இது கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சைஸாக இருக்குது. அடுத்தது ஃபைனலான ஒரு ஜார் இருக்குது. இது அதை விட ஒரு பிக் சைஸு. ஓகே, மொத்தம் வந்து 3 ஜார் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தென் தேர்டு. ஜார் எல்லாமே நம்ம இப்போதைக்கு பார்த்துட்டோம். எஸ். அடுத்தது மெயின் நம்மளோட மிக்ஸி.
இப்போ தான் வந்து மிக்சியை பார்க்க போகிறோம். சூப்பர். இதான் நம்மளுடைய மிக்சி. டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா வித் இங்க் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. வித் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பட்டர்ஃப்ளை ஸ்பீடி, அதாவது 3 பட்டன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு 1 2 3. இந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பட்டன் நார்மலாக எல்லாத்துலேயும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. 3 பட்டன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீசெட் பட்டன் ப்ரெஸ் டு, அதாவது ரீஸ்டார்ட். ஏதாவது இஷ்யூ ஆகிடுச்சுன்னா நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி வந்து ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வாரண்டி இன் டெம்போர்டு இயர் 2022-23, அதாவது 8ஆம் மாதம் இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதுலேயுமே அதனோட லேபிளை வந்து இன்பில் பண்ணியிருக்காங்க. இது என்ன மாடலு, அதனோட பவர் எவ்வளோ, டைம் ரேட்டிங் ப்ளஸ் இன்சுலேஷன், 30 மினிட்ஸ் நம்ம வந்து நார்மலாகவே ரன் பண்ண விடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ஸ்பீடு நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான். அதுக்கப்புறம் வோல்டேஜ் வந்து 230 வோல்டேஜ். நார்மல் லோடு 300 கிராம் ரைஸ் சோக்டு வித் வாட்டர். 300 கிராம் நம்ம அதில் என்ன பண்ணலாம்னா யூஸ் பண்ணலாம். அதாவது ஆன் டைமில் நீங்கள் 300 கிராமுக்கு மேலே போணுச்சுன்னா அந்த லோடு வந்து கெப்பாசிட்டி அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. மேபி டேமேஜ் ஆகலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா லைவாக இதை வந்து ஆன் பண்ணியும் பார்த்துருவோம். உங்களுக்கு இன்னும் ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஓகே, பரவாயில்ல. ஒயர் எல்லாமே வித் குவாலிட்டியாக தான் இருக்குது. பிளக்குமே நார்மல் பிளாக் தான். நார்மல் பிளக்கு தான். ஒரு சில பிளக் பார்த்து எப்போனா சேஞ்ச் ஆகிருக்கும். இது வந்து பிளக்கு நார்மல் பிளக்கு தான். ஆனால் எனக்கு இந்த டிசைன் தாங்க ரொம்ப காம்பேக்டாக இருக்குல்ல, அழகாக இருக்குது. ப்ளஸ் பக்காவாக இருக்குது டிசைனுமே. கலருமே பார்த்து எப்போனா ஒரு நல்ல ஒரு குட் கலரு. பண்ணுவோம்னா ஆன் பண்ணி பார்த்துருவோம். சூப்பர். செகண்ட் ஸ்பீடு, தேர்ட் ஸ்பீடு. ஓகே, சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. ப்ளஸ் ஒரு ஜாரை வச்சுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆன் பண்ணி பார்த்துருவோம். சூப்பர். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க் ஆகுது. நல்ல இது ஒரு காம்பேக்டாக இருக்குது. ப்ளஸ் நான் எதிர்பார்த்த அளவில் வந்துருக்கு. அதே போல் வேணால் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப காஸ்ட் வந்து அந்தளவுக்கு ஹையெல்லாம் இல்லை, நார்மல் ஒரு காஸ்ட்டு தான். எவ்வளோன்னா 2800. ஏன்னா இதுவே நீங்கள் வந்து என்ன அப்படின்னா 750 வாட்ஸு, நல்ல ஒரு குட் குவாலிட்டி. பிராண்டடுமே பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு பிராண்டடு வித் 4 ஜார், நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு என்னோடய யூசர் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அது இன்னும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வாங்கலாமா வேணாமா இது என்னென்ன ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத நானுமே அதை அனலைஸ் பண்ணுறேன். அதை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஏதாவது இன்பிட்வீனில் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, அதை நீங்கள் இப்படி பண்ணால் கரெக்டாகும். மேபி யூஸ் பண்ணும்போது தான் அதனோட இது ஃபியூச்சர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து தெரிய வரும். இனி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. பட் இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். எனிவே நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். பட் நல்ல ஒரு குட் குவாலிட்டி ஒரு ப்ராடக்ட்டை வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுல ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடச்சிருக்கு எனக்கு. எனிவே நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குது. ப்ளஸ் காம்பேக்டாக இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு குட் ஃபேமிலிக்கு இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வித் காம்பேக்டாக இருக்கும். ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ப்ரைஸ், காம்பேக்டான ஒரு ப்ரைஸ்னே சொல்லலாம். எனிவே இந்த ப்ராடக்ட்டை எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்க அந்த மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னுமே அதோட எக்ஸ்பீரியன்ஸுமே கீழே வந்து ஷேர் பண்ணுங்கள். எனிவே இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே இந்த ப்ராடக்ட் வந்து லைக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனிவே இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம அடுத்த பதிவில் மீட் பண்ணுவோம். பை.